ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் பப்பு. இன்றைக்கி சேனலில் எனக்கு வந்த ஒரு கிறிஸ்மஸ் கிஃப்ட்டை அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். பாரா என்னென்னமோ வச்சுருக்குறாங்க. என்னடா இது? ஸ்விஸ் சாக்லேட்டா? நம்ம ஊர் புளிப்பு மிட்டாயா? சாக்லேட்டு. வேறு என்ன வச்சுருக்குறாங்க? நிறைய வச்சுருக்காங்களே, ஒன்று பார்க்கலாமா? இரு அது என்னன்னு பார்க்கலாம். அது எடு. அதே தான். இது என்ன? காஃபி பீன்ஸ்டா. காஃபி பீன்ஸா? இதை வச்சு என்ன பண்ணுவேன்? காஃபி போடுவாங்க. காஃபி போடுவியா? சரி, ஓகே. அப்போனா காஃபி ஒன்று போட்டு கொண்டு வா. சரியா? ரைட், விடு. ஓகே, இங்கே பாரு, இன்னொன்று வச்சுருக்காங்க, காஃபி பீன்ஸ். ஓகே, சரி, அது இருக்கட்டும். இது என்ன? இது ட்ராவல் மக்டா. ட்ராவல் மக்கா? சூப்பராக இருக்குல்ல? இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க பார், எப்படி போடுறது காஃபின்ட்டு. ஓகே, நல்லா இருக்குது. நல்லா இருக்கு. ஓகே, இதை பற்றி லேட்டராக பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஸோ ட்ராவல் மக் இருக்குது. ஓகே, இது இருக்கட்டும். அப்புறம் வேறு என்ன இருக்குது? மெயினே இதுதான். பார்த்தியா, இது என்னன்னு சொல்லு. ஃப்ளாஸ்கா? இல்லை, இது வந்து காஃபி கிரைண்டர். காஃபி பீன்ஸ் பார்த்தோம்ல, இப்போ அந்த காஃபி பீன்ஸை அப்படியே போட்டு நாமளே காஃபி பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். 10 ரூபா கொடுத்தா கடையிலே கிடைக்க போகுது. ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்குமா? நம்மளே பண்ணிக்கலாம் நம்மளோட காஃபி பவுடர். எப்படி? இது நான் தான் உனக்கு பண்ணி கொடுக்க போகிறேன். இப்படியே சொல்லி உலகத்தை ஏமாத்துறே நீ. பாரு, இன்னொன்று வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இன்னொரு ட்ராவல் மக் இருக்குது. ஸோ உனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. ஓகே, எடுத்துருவேன் இன்னைக்குள்ளதை. அதுக்கு தான்ப்பா முயற்சி பண்ணுறேன். இருப்பா, டைட்டாக மாட்டிகிட்டு இருக்காது. ஓகே, வர மாட்டேங்குதே. எடுத்துகிட்டே நான் வரேன். இல்லை, நல்லா டைட்டாக லாக் ஆகிடுச்சு. இல்லை, வந்துடு வெளியில் வந்துடு. வந்துடுச்சு ஃபைனலி. ஓகே, ஒரு ட்ராவல் மார்க் உனக்கு, ஒரு ட்ராவல் மார்க் எனக்கு. சூப்பர். ஓகே, வேற செம. ஓகே, இப்போ வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் இதுக்குள்ளே. ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்தோம், 2 ட்ராவல் மக் இருக்குது, ஒரு காஃபி கிரைண்டர் இருக்குது. ஓகேவா? ஸோ அதை தவிர வேறு என்ன இருக்குது உள்ளே அப்படின்னு பார்க்கலாம். ஒரு இது வச்சுருந்தாங்களே, அந்த காஃபி பீன் எடுத்து அந்த காஃபி கிரைண்டருக்குள்ளே போடுறதுக்கு இது. ஓகேவா? ஸோ இது 2 வச்சுருக்காங்க. ஒன்று உனக்கு, ஒன்று எனக்கு கிடையாது. ஒன்று எக்ஸ்ட்ரா. அது சூப்பர், நல்ல காமெடி. வேற என்ன வச்சுருக்குறாங்கன்னு பாரு. ஓகே, 2. இது காஃபி மிஷின் கொடுத்த மாதிரியே தெரியல. இவங்க ஃபுல்லு காஃபி பொடி தான் கொடுத்துருக்குறானுங்க. அதுதான் 1 இயருக்கு வந்து வெளியில் காஃபி பவுடரே வாங்க வேண்டாம். ஸோ எத்தனை பேக்கெட்? 1 2 3 8 உள்ளே போயிடுச்சு 3 பாக்கெட் 4. இதுடா, இது 3. ஓகேவா? 3rd 4th 1 மொத்தம் 4 பேக்கெட் இருக்கு. இல்லை, அங்கே ஒன்று இருந்த மாதிரி இருந்துச்சு. 5. இல்லை, அது புக் இன்ஸ்ட்ரக்ஷன். ஓகே. ஸோ டோட்டலாக 4 பேக்கெட். ஆமாம். ஸோ 1 2 3 4 வருஷத்துக்கு. 4 வருஷத்துக்கா? அவ்வளோ நாள் வருமானு தெரியாது. ஆனால் இது வந்து 250 கிராம்ஸ் பேக்கெட். ஓகேவா? ஸோ டோட்டலாக நம்மளுக்கு 1 kgக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே. சூப்பராக. உனக்கு ஆக்சுவலாக அதை அரைச்சின்னா இன்னும் அதிகமாக குவான்டிட்டி கிடைக்கும். மேபி. அது காஃபி பீன்ஸ் தானே, உனக்கு பவுடராக கிடைக்க போது குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும். ஸோ இது கூட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க பார்.
ஓகே, கிஃபாருனா ஸ்வஹிலி லாங்குவேஜ், அதாவது ஆஃப்ரிக்கன் லாங்குவேஜான ஸ்வஹிலி லாங்குவேஜில் ரைனோசரஸ்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த காஃபி பீன் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இது வந்து வால்கானிக் சாயிலில் வந்து விளைஞ்ச ஒரு காஃபி பீன். அண்ட் ஆல்சோ இது வந்து ரெயின் ஃபாரஸ்ட் அலையன்ஸ் சர்டிஃபைடு. ஸோ இது வந்து ஒரு அமெரிக்கன் ஈகோ லேபிள். ஸோ இந்த காஃபி பீன் ப்ரொடக்ஷன் அப்போ வந்து எந்த ஒரு என்வாயர்மெண்டல் ஃபேக்டர்ஸையும் வந்து நாங்கள் அஃபெக்ட் பண்ணலை அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க இந்த லேபிள் மூலயமா. சூப்பர். இப்போ நம்மளோட போடும் காஃபி கிரைண்டரை வந்து ரிவ்யூ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ண உடனே ஓகே லிட். ஸோ இது வந்து ஒரு பல்ஸ் பட்டனோடு இருக்கிற ஒரு லிட். அண்ட் தென் த மெயின் திங் காஃபி கிரைண்டர். அப்புறம் அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் வச்சுருக்காங்க. ஓகே, இம்பார்ட்டண்ட்டான சேஃப்கார்ட்ஸ்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இதை காஃபி பீன் அரைக்க மட்டும் தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காஃபி கிரைண்டர் ஓப்பன் பண்ணோம் இல்லையா, அந்த கார்ட்டூன் பாக்ஸஸ் அதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் ரீச், சில்ட்ரன் கிட்டேருந்து தூரமாக வச்சுக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து டொமஸ்டிக் யூஸ்க்கு மட்டும்தான், ஸோ கமர்ஷியல் யூஸ்க்கு கிடையாது. அண்ட் தென் வேறு என்ன, அதுக்கப்புறமா இதை வந்து இன்கேஸ் இதில் கொடுத்துருக்குற மாதிரி யூஸ் பண்ணாமல் நம்ம இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணோன்னா ஏதாச்சும் சேதாரம் ஆச்சுன்னா நாங்கள் பொறுப்பில்லை அப்படின்னு ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிரைண்டரோட பிளேட்ஸ் பார்த்திங்கன்னா இட்ஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்ஸ். அப்புறம் இதுக்கு வந்து சர்டிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க CE மார்க்கிங்கோட. ஸோ இட்ஸ் சர்டிஃபைடு environmental compliance certification. ஸோ இட்ஸ் சேஃப் டு யூஸ்ன்ற மாதிரி. அண்ட் இட்ஸ் டிசைன் இன் ஸ்விட்சர்லாண்ட். அப்புறம் அதோட வோல்டேஜ் 220 to 240 வோல்ட் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தென் வந்து இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன், இதில் வந்து தண்ணி உள்ளே போடக்கூடாது. ஸோ உள்ளேயும் தண்ணி ஊற்றக்கூடாது, இந்த ப்ராடக்ட் மேலேயும் தண்ணி படக்கூடாது. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அண்ட் இதோட லிட் வந்து வித் பல்ஸ் பட்டனோடு இருக்குது. ஸோ பல்ஸ் பட்டன் வந்து இப்போது நம்ம கிரைண்ட் பண்ணுறதுக்கு டைரெக்டாக ப்ளக்இன் பண்ணிவிட்டு பல்ஸ் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் போதும், நம்ம கிரைண்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து தெர்மோ ஃப்ளாஸ்க். ஸோ இது வந்து ஹாட் அண்ட் கோல்டு ரெண்டுமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நம்மளோட காஃபி கிரைண்டர் கூட சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம என்னென்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணோடனே இதில் ஒரு லிட் இருக்குது. ஸோ இட்ஸ் எக்ஸ்ட்ரா லிட். ஸோ ஆல்ரெடி தெர்மோ ஃப்ளாஸ்க் மேலே ஒரு லிட் இருக்குது. ஸோ இது எக்ஸ்ட்ரா லிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. சூப்பர். ஸோ ஓகே, இதுவும் போடும் பிராண்ட். அந்த பிராண்டிங் வந்து ரப்பரில் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஒரு சின்னதாக இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் இருக்குது. இதில் வந்துட்டு என்ன இருக்குது அப்படின்னா காஃபி எப்படி பண்ணுறது அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு பவுடர் போடணும், காஃபி பவுடர் போடணும். தென் ஹாட் வாட்டர் போர் பண்ணணும். தென் ஸ்டிர் பண்ணி, இதில் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா இது வந்து ஃப்ரெஞ்ச் ப்ரெஸ் அப்படின்னு சொல்கிற காஃபி பண்ணுறது. ஸோ அது எப்படி பண்ணுறது ஃப்ரெஞ்ச் ப்ரெஸ் காஃபி அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பராக பார்க்க போகிறோம். ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இப்போது. ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இங்கே வந்துட்டு ஃபில்டரோட ஒரு பிஸ்டன் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ராவல் மக்கில் எப்படி நம்ம காஃபி மேக் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பை பாய்.